வணக்கம். நம்மள பல பேருக்கு இருக்கிற ஒரு பிரச்சனை. நம்ம வீட்லயும் சரி, நமக்கு தெரிஞ்சவங்க, ஃப்ரெண்ட்ஸ் இந்த மாதிரி நிறைய பேர் டெய்லி கஷ்டப்பட்டுருக்கிற ஒரு பிரச்சனை ஸ்னோரிங், கொரட்டை தொந்தரவுன்றது. இது யாருக்கெல்லாம் ரொம்ப காமனாக இருக்குது, எப்படி வருது, ஹோமியோவில் என்ன மாதிரி ட்ரீட் பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட், இந்த ஸ்னோரிங்ன்றது எப்படி உருவாகுது? மூக்குலேருந்து நுரையீரல் வரைக்கும், நோஸ்லேருந்து லங்ஸ் வரைக்கும் இருக்கிற அந்த ஏர்வேல ஏதாவது ஒரு அப்ஸ்ட்ரக்ஷன், ஏதாவது ஒரு டிஸ்டர்பன்ஸ், இதனால் இந்த ஸ்னோரிங் அப்படின்றது ஒரு எந்த இடத்துலனா நம்மளோட அடி நாக்கு இருக்கு இல்லையா, அந்த இடத்துல ஏற்படுற அந்த ஒரு வைப்ரேஷன் டிஸ்டர்பன்ஸ், அதனால் அந்த மூச்சு வெளில வர்றதுன்றது சவுண்டாக சத்தமாக ஒரு வைப்ரேஷனோட ஸ்னோரிங்காக வெளில வருது. யாருக்கெல்லாம் இந்த ஸ்னோரிங் ரொம்ப காமனாக இருக்கும்னா, ஃபர்ஸ்ட் ஓவர் வெயிட்டில் இருக்கிறவங்க, ஒபேசிட்டி. இவங்க வித்தவுட் மெடிக்கேஷன் வெயிட் ரிடக்ஷன் அப்படின்னு நம்ம அதில் இறங்கிட்டோம் அப்படின்னாவே மெடிசன் இல்லாமலே நம்ம இந்த ஸ்னோரிங்கை கண்ட்ரோல் பண்ண ஆரம்பிக்கலாம். இது இல்லாமல் மவுத் ப்ரீத்திங் பண்ணுறவங்க, தூக்கத்தில் வாய் வழியாக மூச்சு விடுறவங்க, இவங்களுக்கு இந்த ஸ்னோரிங்குன்றது ரொம்ப ஈஸியாக டெவலப் ஆகும். நேசல் செப்டம் டீவியேஷன், மூக்கில் இருக்கிற அந்த எலும்பில் ஏற்படுற சில அனாட்டாமிக்கல் வேரியேஷனால் இந்த ஸ்னோரிங் உருவாகும். இது இல்லாமல் நம்ம லேட் நைட் வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டு தூங்குற அந்த பழக்கம் ரெகுலராக உள்ளவங்களுக்கு இந்த ஸ்னோரிங் ஃப்யூச்சரில் கண்டிப்பாக டெவலப் ஆகலாம். இது இல்லாமல் ஆல்கஹால் கன்சப்ஷன் இருக்கிறவங்களுக்கு, லேட் நைட் ஆல்கஹால் எடுத்துக்கிறவங்களுக்கு, இந்த மாதிரி ஆல்கஹால் எடுத்துக்கிறவங்களுக்கு ஸ்னோரிங்குன்றது ரொம்ப ஈஸியாகவே இருக்கிற ஒரு பிரச்சனையாக இருக்கும். இது இல்லாமல் நமக்கு நார்மலாக எப்போ இருக்கும், ரொம்ப அதிகமாக சிவியரான சளி இருக்கிறப்போ, நல்ல டீப் ஸ்லீப், ஆக்சுவலாக நம்ம டீப் ஸ்லீப்பில் இருக்கிறப்போ கொரட்டை இருக்கும் அப்படின்னு நினச்சிட்ருக்கோம். ஆனால் அவங்களுக்கு யாருக்கெல்லாம் இந்த ஸ்னோரிங் அப்படின்றது இருக்கோ அவங்க டீப் ஸ்லீப்புன்றது அவ்வளோக்கா இருக்காது. காலையில் எழுந்தால் நமக்கு ரொம்ப டயர்டாக ஃபீல் பண்ணுவோம், ஸ்லீப் ஆப்னியா அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு டிஸ்டர்பன்ஸ் இருக்கும். அவங்களுக்கு ஸ்னோரிங் இருக்கிறதுனால அவங்களுக்கு டீப் ஸ்லீப்புன்றதே இல்லாமல் இருக்கும். இந்த மாதிரி இதெல்லாம் ஒரு ரொம்ப காமனான ஒரு ஸ்னோரிங்கோட இது இல்லாமல் தைராய்டு பேஷண்ட்ஸுக்கு கூட ஸ்னோரிங் இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ இப்போ நம்ம ஒரு கேஸ் டிஸ்கஸ் பண்ணலாம். இவங்க 26 இயர்ஸ் ஃபீமேல் பேஷண்ட். இவங்களும் இதே மாதிரி கொஞ்ச நாளாக திடீர்னு ஸ்னோரிங் பிரச்சனை இருக்குது, கொஞ்சம் வெயிட் கெயினும் ஆன மாதிரி இருக்குது, ஸ்னோரிங் பிரச்சனை இருக்குது, என்னை விட பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக இருக்குது அப்படின்னு சொல்லி தான் இவங்களுக்கு தைராய்டெலாம் நார்மலாக இருக்குது, நார்மல் ரேஞ்சில் இருக்குது. இது இல்லாமல் அவங்களுக்கு வேறு எந்த சிம்டமும் பெருசாக ஒன்றும் இல்லை. மெயினாக அவரோட கம்ப்ளைண்ட் என்னென்னா ஸ்னோரிங் இருக்குது, இது இல்லாமல் பேக் பெயின் இருக்கு மைண்டா. அப்போ கூட பேக் பெயினை பற்றி அவங்க ரொம்ப டீட்டெயிலாக சொல்லலை, ஸ்னோரிங் மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த கேஸ் எப்படி ட்ரீட் பண்ணுறதுன்னா சிம்டமேட்டிக்காக, வேறு பெருசாக எந்த ஒரு மைண்ட் சிம்டமோ கம்ப்ளீட் சிம்டமோ நமக்கு எதுவுமே பெருசாக கிடைக்கல, எல்லா ஜென்ரல்ஸ் ஃபிசிக்கல் ஜென்ரல்ஸ் எல்லாமே நார்மல் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ இப்போ நமக்கு ஹோமியோபத்தா சரி ஓகே ஸ்னோரிங் அது மட்டும்தான் அப்படி இருந்தாலுமே நமக்கு ஸ்னோரிங் நமக்கு மொடாலிட்டிஸ் வைஸ் போகணும் இல்லையா. ஸோ எப்போ அதிகமாக இருக்குது, அது டே டைம் ஸ்லீப்பில் இருக்குமா, அந்த மாதிரி இந்த மாதிரிலாம் எப்போ அதிகமாக இருக்குது இதெல்லாம் கேட்குறப்ப அவங்க சொன்ன ஒரே விஷயம் என்னென்னா, நைட் நல்லா டீப் ஸ்லீப்பில், அதாவது ஒரு மிட் நைட்க்கு மேலே எனக்கு ரொம்ப நல்லாவே ஸ்னோரிங் இருக்குது, அது எனக்கே தெரியல, கூட இருக்கிறவங்க அடுத்த நாள் சொல்லி என்ன இவ்வளோ சத்தமாக கொரட்டை வருது அப்படின்னு சொல்லி தான் எனக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்ட்டு. இதுதான் சிம்டம்ஸ், வேறு எதுவுமே கிடையாது. ஸோ இது நம்ம சிம்டமேட்டிக்காக ட்ரீட் பண்ணது எப்படின்னா, கென் ரெப்பர்ட்ரியில் ஆக்சுவலாக கென் ரெப்பர்ட்ரினா நம்ம சரி ஓகே ஸ்னோரிங் நம்ம இதில் பார்க்குறது. இப்போ நம்ம என்னென்னலாம் யோசிப்போம், ஸ்னோரிங் ரூப்ரிக்காக நம்ம எடுக்கணும்னா நம்ம ஃபஸ்ட்டு எதில் திங்க் பண்ணுவோம், நோஸில் வரலாம், த்ரோட்டில் வரலாம், வேறு என்ன ஜென்ராலிட்டிஸ், மைண்ட், ஸ்லீப், இந்த சாப்டர்ஸ் எல்லாம் எடுத்து பார்க்கலாம் அப்படின்னு தான் நம்ம ஃபஸ்ட் திங்க் பண்ணுவோம் இல்லையா. ஆக்சுவலாக ஸ்னோரிங்னு டைரக்ட் ரூப்ரிக்கே கென் ரெப்பர்ட்ரியில் இருக்குது. எந்த சாப்டர்னா ரெஸ்பிரேஷனில், கென் ரெப்பர்ட்ரியில் ரெஸ்பிரேஷன் சாப்டரில் ஸ்னோரிங் டைரக்ட் ரூப்ரிக்கே இருக்குது. கென் ரெப்பர்ட்ரியில் பேஜ் நம்பர் 775 இருக்குது. ஸோ இதில் ஸ்னோரிங்கில் நிறைய குரூப் ஆஃப் மெடிசின்ஸ் இருக்குது. அதில் நம்ம அந்த மிட் நைட்டில் தான் அந்த ரொம்ப ஸ்னோரிங்னு பார்த்தோம் இல்லையா. ஸோ அதில் மிட் நைட் அக்ரவேஷன் அப்படின்ற மாதிரி இருக்குது. அதில் ரொம்ப காமனாக 2 மெடிசன் தான் இருந்துச்சு, ஒன்று மியூராட்டிக் ஆசிட், இன்னொன்று நெக்ஸோமிகா. ஸோ பேஷண்ட் ஸ்வெட் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. இல்லை சரி நம்ம மியூராட்டிக் ஆசிடா நெக்ஸோமிகாவா ரெண்டுத்தில் எது கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணப்போ நம்ம எப்பவுமே ஒரு மெடிசன் திங்க் பண்ணுறதுக்கு முன்னாடி தெர்மல் செக் பண்ணணும்
பேஷண்ட் வந்துட்டு ஹார்ட் பேஷண்ட்டா இல்லை சில்லி பேஷண்ட்டா அப்படின்னு நம்ம ஃபர்ஸ்ட் செக் பண்ணணும். ஸோ இந்த பேஷண்ட் வந்துட்டு நமக்கு சில்லி பேஷண்ட் ஆல்ரெடி தெரியும். ஸோ இப்போ நம்ம கொடுக்குற அந்த மெடிசின் வந்துட்டு நக்ஸோமிகா வந்துட்டு இவங்களுக்கு சூட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு நக்ஸோமிகா இஸ் சில்லி பேஷண்ட். ஸோ ஐ கிவ் நக்ஸோமிகா 30 சிங்கிள் டோஸ் வாட்டர் மெடிசன் வந்து கொடுத்தது. எடுத்து ஒரு ஃபியூ டேஸஸ்லேயே வந்துட்டு எனக்கு டெக்ஸ்ட் பண்ணுறாங்க, இந்த மாதிரி எனக்கு ஸ்னோரிங்ன்றது கம்ப்ளீட்டாக சுத்தமாகவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ திஸ் இஸ் த கேஸ். இந்த கேஸ் வந்து சிம்டமேட்டிக்காக மட்டுமே ட்ரீட் பண்ண ஒரு கேஸ். இது இல்லாமல் நக்ஸோமிகா நமக்கு ஆல்ரெடி தெரியும். இது வந்து ஒரு பாலிக்ரஸ்ட், நம்ம மோஸ்ட் காமனாக யூஸ் பண்ணுற ஒரு காமன் மெடிசன் நக்ஸோமிகா. இதில் வந்துட்டு மெயினாகவே ஜிஐடி இஷ்யூஸ் எதுவாக இருந்தாலும் நல்லா ஆக்ட் ஆகும். ஸோ நமக்கு வந்துட்டு இந்த ஸ்னோரிங்ன்றது நல்லாவே வந்துட்டு உங்களுக்கு ரிலீவ் ஆச்சு. நம்ம மவுத்லேருந்து ஆனல் ரீஜன் வரைக்கும் இருக்கிற எல்லா இதுவுமே நல்லா எக்ஸலண்ட்டாக ட்ரீட் பண்ணுறது நக்ஸோமிகா. இது இல்லாமல் நக்ஸோமிகாவுக்கு ரொம்ப ஸ்பெசிஃபிக்கான ஸ்பேர் ஆஃப் ஆக்ஷன் உள்ளது பேக் பெயின். ஸோ இந்த பேஷண்ட்டுக்கு எக்ஸாக்டாக நக்ஸோமிகா சூட் ஆனதுனால மட்டுமே தான் இந்த ஸ்னோரிங் ஆகட்டும் இல்லை பேக் பெயின் ஆகட்டும் கம்ப்ளீட்டாக க்யூர் ஆச்சு. ஒரு முக்கியமான விஷயம் நான் சொல்ல நினைக்கிறது என்னென்னா, இப்போ வந்துட்டு ஸ்னோரிங்னு ஒரு கேஸ் வந்து நம்ம உடனே நக்ஸோமிகா திங்க் பண்ண வேண்டாம். அந்த பேஷண்ட்டுக்கு அது இண்டிகேட் ஆனால் மட்டுமே தான் வந்துட்டு அந்த கேஸ் வந்து கம்ப்ளீட்டாக க்யூர் ஆகும், அந்த ஸ்னோரிங்ன்றது க்யூர் ஆகும். இவங்களுக்கு நக்ஸோமிகா சூட் ஆச்சு, ஸோ இது க்யூர் ஆகுது. ஸோ வந்துட்டு நம்ம ஸ்னோரிங் அப்படின்றதுக்கு நம்ம டயக்னோஸ்டிக்காக இதுக்கு இந்த மெடிசன் நம்ம ஃபிக்ஸ் பண்ணவே வேண்டாம். இந்த பேஷண்ட்டுக்கு இந்த மெடிசன் அப்படின்றது தான் நம்மளோட ஹோமியோ கான்செப்ட். ஸோ இப்போ நம்ம வந்து ஸ்னோரிங்க்கு இனிமேல் நிறைய குரூப் ஆஃப் மெடிசன்ஸ் இருக்குது. ஓபிஎம் ஒன் ஆஃப் த மெயின் மெடிசன், லாக்டானனம் இருக்குது, மியூராட்டிக் ஆசிட் இருக்குது. இது இல்லாமல் இன்னும் வைட் ரேஞ்ச் ஆஃப் மெடிசன்ஸ் இருக்குது. ஸோ நம்ம எப்போவுமே ஒரு டிசீஸ்க்கு இந்த மெடிசன் அப்படின்னு நம்ம எப்போவுமே ஃபிக்ஸ் பண்ணக்கூடாது. இதுதான் நம்ம அஃபாரிசமில் அன்ப்ரெஜுடைஸ்ட் அப்சர்வராக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறது. இப்போ நானுமே நெக்ஸ்ட்டு வந்துட்டு ஒரு கேஸ் இதே மாதிரி ஸ்னோரிங் கேஸ் வந்தால் கூட நான் நக்ஸோமிகான்னு திங்க் பண்ணிடக்கூடாது. அப்படியே நம்ம நக்ஸோமிகா கொடுத்தாலுமே அது வந்துட்டு கம்ப்ளீட்டாக க்யூர் ஆகாது. அந்த பேஷண்ட் வந்து நக்ஸோமிகாவாக இருந்தால் மட்டுமே தான் அது வந்து க்யூர் ஆகும். ஸோ வந்துட்டு நம்ம ஒரு டிசீஸ்க்கு இந்த மெடிசன் நம்ம ஃபிக்ஸ் பண்ணவே வேண்டாம். நம்ம எப்பவுமே சிமிலிமம் படி, இப்போ இந்த பேஷண்ட் வந்துட்டு இந்த சிம்டம்ஸ் இருக்குது, ஓகே இவங்க வந்துட்டு இந்த மெடிசன் இண்டிகேட் ஆகிறாங்கன்னு பேஷண்ட்டுக்கான மெடிசனை தான் நம்ம செலக்ட் பண்ணணும். ஸோ திஸ் இஸ் ஸ்னோரிங் கேஸ். தேங்க்யூ.